ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கொலோசியர் 3:24 வாசிக்கிறோம். எதை செய்தாலும் அதை மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் பார்க்கிறோம். அப்போனா நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் அதை கடவுளுக்காக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தில் நம்ம புரிந்து கொள்ள முடியுது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு, இப்போ நம்மளை மனுஷர்கள் பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு ஸ்டூடெண்ட் எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும் பொழுது டீச்சர்ஸ் அவனை கவனிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கவனிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அவன், அதாவது மற்றவர்களை பார்த்து எழுதாமல் இருப்பானால் அவன் டீச்சருக்காண்டி அப்படி செய்கிறான். ஆனால் அதே நேரத்தில் கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார், அவருக்கு முன்பாக நான் உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி அவன் பார்த்து எழுதாமல் இருக்கிறான்னா அவன் கடவுளுக்காக செய்கிறான். அப்படின்னா மனுஷர்களுக்கென்று நாம் ஒழுக்கமாகவோ, மனுஷர்களுக்கென்று ஒரு சில காரியங்களை நேர்மையாகவோ, மனுஷர்களுக்கென்று நாம் நல்ல விதமாகவோ வாழாமல் கர்த்தருக்கென்று, அவர் நம்மை காண்கிறார் என்று கர்த்தருக்கென்று நாம் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஊழியமானாலும் மற்ற வெளியான வேலைகளானாலும் மற்ற எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் எதையுமே மனுஷர்களுக்கென்று நாம் செய்யாமல், மனுஷர்களுக்கென்று நாம் வாழாமல் கர்த்தருக்கென்று செய்வோம், கர்த்தருக்கென்று வாழ்வோம். அவரே நம்முடைய வாழ்க்கையிலே நன்மைகளை செய்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர்.